எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு டபுள் டோர் ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கிறோம் எல்ஜிலேருந்து. டேரெக்டாக நம்ம எல்ஜி ஷோரூமுக்கே போய்ட்டு காரப்பாக்கத்தில் இருக்கிற எல்ஜி ஷோரூமுக்கு போய்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக டெலிவரி பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் வந்து இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் வந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஸோ அவர் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு அன்பாக்சிங் பண்ணுறாரு. ரொம்ப பொலைட்டாக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அன்பாக்சிங் பண்ணார். ஸோ ஜஸ்ட் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி அன்பாக்சிங் மட்டும்தான். நம்ம ஃப்ரிட்ஜை வந்து நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்றதுக்கு மட்டும்தான் அந்த நமக்கு வச்சுட்டு அப்புறம் செக் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அதுக்கான வீடியோ மட்டும்தான். இந்த ஃப்ரிட்ஜ் வந்து கன்வெர்டபுள் ஃப்ரிட்ஜ் தான். நம்ம ஃப்ரீசர் போர்ஷனை என்ன பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜாக மாற்றிக்கலாம். இதோட மாடல் பார்த்திங்கன்னா GL T26 TP ZX 2023 3.5 ஸ்டார் ரேட்டிங். சரிங்களா? ஸோ இதில் வந்து அன்பாக்சிங் மட்டும்தான், சும்மா எப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்ற வீடியோ மட்டும்தான். மற்றபடி இந்த ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குது, இதோடைய ஃபியூச்சர்ஸ் என்ன, இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம் லேட்டராக இந்த வீடியோவில் இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட்